ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விபிஎஸ்எம் vlogs. நம்ம இன்றைக்கி எங்கள் அப்பா அம்மாவோட வெட்டிங் டே. அதனால் கிஃப்ட் பண்ண போகிறோம். எங்கள் அப்பா அம்மாவோட இது எங்கள் அம்மா, இது எங்கள் அப்பா. அதனால் இந்த இதாக கிஃப்ட் எங்கள் அம்மாட்ட போய் கொடுக்கலாம். இப்போ அப்பா எங்கேயோ போயிருக்காங்க, ஆனால் கொடுக்க முடியாது. ஆனால் எங்கள் அம்மாட்ட இப்போ கொடுத்துடலாம். வாங்க, ரெடியாக போகலாமா? எங்கள் அம்மா என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இதுதான் எங்கள் அம்மாட்டி கொடுத்துடலாமா? அம்மா இந்தாங்கம்மா, இது பிரித்து பாருங்கம்மா. ஹாப்பி வெட்டிங் டேம்மா.